ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கவர்மெண்ட் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அதுல ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்னால அதுல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குன்னு எல்லாமே இந்த வீடியோல பார்ப்போம். ஜென்ரலா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பத்தி நம்ம ஸ்கூல்ஸ்லயும் நிறைய இடத்துலயும் படிச்சிருப்போம். ஸ்டோன்ஸ், கிராவல், பெபிள்ஸ் எல்லாத்தையும் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதை ரீசைக்கிள் பிளாஸ்டிக்ஸ் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்பவும் காஸ்ட் எஃபிஷியன்ட் அண்ட் எக்கோ ஃப்ரெண்ட்லியும் கூட. ஸோ இப்போ வரைக்கும் இந்த புது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி 50 மில்லியன் லிட்டர்ஸ் தண்ணி சேவ் பண்ணிருக்காங்க. அந்த ரீசைக்கிள் பிளாஸ்டிக்ஸை வச்சு எக்கோ பிளாக்ஸ் உருவாக்குவாங்க. ஸோ அந்த பிளாக்ஸை ரோட்ல 15 மீட்டர்ஸ் கேப்ஸ்க்கு வச்சுக்கிட்டே வருவாங்க. ஸோ இந்த பிளாக் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, அந்த பிளாக்கு மேல ஹனிகோம் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். அதுல ரெயின் விழுறப்போ கொஞ்சம் கொஞ்சமா கலெக்ட் பண்ணி கீழே இருக்க ட்ரைனேஜ்ல அதை ஸ்டோர் பண்ணிக்கும். இதனால 96% ஆஃப் ரெயின் வாட்டர் சேவ் ஆகும்னு சொல்றாங்க. அண்ட் இதுல முக்கியமான விஷயம் ஃப்ளட்டிங் கம்மியாகும். ஸோ அந்த அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய டேங்க் பாத்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லானது. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா 60 டன் வெயிட்டை தாங்கும். 50 வருஷம் வரைக்கும் இதோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். ஸோ இது ஃபர்ஸ்ட் 2020ல சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் குளத்துல ட்ரை பண்ணாங்க. 12 வருஷமா ட்ரையா இருந்த அந்த கோயில் குளம் பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி வச்ச ஒரே வருஷத்துல அந்த குளம் ஃபில் ஆயிருக்கு. ஸோ இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சது வி சிவராமன்றவர் தான். 2015ல சென்னையில் அவர் சந்திச்ச ரொம்பவே கொடுமையான ஃப்ளட்னாலையும், அதே 2019ல தண்ணியே இல்லாம ரொம்ப வறட்சியா இருந்த காலத்தினால தான் இந்த டெக்னாலஜி அவருக்கு தோணி இருக்கு. இதை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காரு. சென்னையில பொதுவாக ஒரு சின்ன ரெயின் வந்தாலே அந்த ஏரியாவே ஃப்ளட் ஆயிடும். ஆனா இந்த மாதிரி டெக்னாலஜி சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் பிளேஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளட் குறையறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்க இந்த எக்கோ பிளாக்ஸ் டெக்னாலஜி எவ்வளவு தூரம் நம்ம சென்னைக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ப்ரோக் நியூஸை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.